என் பக்கத்தில் ஒருத்தன் கொழு கொழுன்னு குண்டா குட்டியாக இருக்கான்ல, யாருன்னு சொல்லுங்கள்? மைசன். மை லவ்வுக்கும் எனக்கும் பிறந்த மைசன். என் பேர் லியோ, மை லவ்வர் பேர் நிஷா. எங்கள் 2 பேருக்கும் 6 குழந்தைங்க பிறந்திருக்குதுங்க. நாங்கள் மதுரையில் இருக்கோம். என் குழந்தைங்க வேணுன்றவங்க நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எப்படி இருக்கான் பார்த்தீங்களா? பொட்டு வச்சு, ஆம்பளை பையனால் பொட்டு வச்சு குழுவாட்டி கொழு கொழு கொழுன்னு குண்டா பூஸ்டிக்காக இருக்கான். இவனை உங்களுக்கு வீட்டுக்கு வேணும்னா சொல்லுங்கள். மதுரையிலேருந்து எந்த ஊருக்குனாலும் பஸ் ஏற்றி விட்றேன். என் மையனை உங்கள் வீட்டுக்கே வந்துடுவான். நல்லா ஜாலியாக சந்தோஷமாக வச்சுப்பான். நல்லா குடு குடுன்னு ஓடுவான், விளையாடுவான். தேங்க்யூ.